தியாக செல்வனுக்கு இன்னைக்கு வயசு 42. மிதுன லக்கணம், தனுசு ராசி, மூல நட்சத்திரம். இந்த தியாக செல்வன் வீட்டுக்கும் பழைய வீட்டுக்கும் பக்கத்தில் பிரசிடெண்ட்டு, கவுன்சிலரு, இந்த மாதிரி இயந்திரம் வச்சிருக்கிறவன் இத்தனை பேரும் இருக்கிறேன் தெரியுமா? இவங்க அம்மா பிறந்த வீட்டுக்கிட்டே இதே போல் இருக்கணுமே. இவங்க அம்மா யாரு? இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த பிரசிடெண்ட் ஆதி காலத்துலேருந்து வந்துக்கிட்டே இருப்பான். இது இன்னைக்கு நேரத்தில் 3 தலைமுறையாக வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு தனது பூர்வீகத்திலிருந்து அடிச்சுக்கிட்டு வந்து 3வது இடத்துல தான் வீடு கட்டி இருக்கணுங்கிறது விதி. இவங்களுக்கு குலதெய்வமே காவல் காக்கிற குலதெய்வம். 24 மணி நேரமும் காவல் காக்கும்ல, அதுதான் குலதெய்வம். கருப்பர், ஐயனார், காளி இது சார்ந்து இவருக்கு கிட்டத்தட்ட 11 தெய்வங்கள் இருக்கணும். இது இவருடைய விதிப்பலனை. இவர்